வணக்கம் அண்ட் வெல்கம் டு கதைப்போமா வித் உஷாராணி. உங்கள் மனதோடு இணைந்திருப்பது மோகிலன். இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சி ரொம்ப ஸ்பெஷலுங்க. 3.5 நிமிஷத்தில் வர மாதிரி மனசாட்சின்னு ஒரு குட்டி கதை. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதே மாதிரி உங்களுக்கும் பிடிக்கணும்னு நம்புகிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு பணக்காரர் அவருடைய வீட்டில் கடவுள் சிலை வைக்கணும்னு முடிவு பண்ணாராம். அதுக்காக அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு சிற்பியை போய் பார்த்துருக்காரு. அவர் போன நேரம் பாருங்கள், அந்த சிற்பி ஒரு பெண் கடவுள் சிலையை செதுக்கிட்டு இருந்தார். கொஞ்ச நேரம் அவர் செதுக்கிறத வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தார் இந்த பணக்காரர். அப்புறம் இன்னொரு சிலையை பார்த்தா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. அப்போது இந்த பணக்காரருக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. ஒரே கோயிலில் எப்படி ஒரே மாதிரி 2 சிலை வைக்கிறாங்க? ஓஹோ, ஒரு வேளை 2 சிலையும் வேறு கோயிலுக்காக செய்கிறீங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் கேட்டார். இப்போது சிற்பி என்ன சொன்னார்னா, சிரிச்சுக்கிட்டே, இல்லை ஐயா, இப்போ கீழே வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த சிலை உடஞ்சி போனது தான் அப்படின்னு சொன்னார். இப்போ பணக்காரருக்கு கொஞ்சம் ஆச்சரியம் வந்துருச்சு. என்ன சொல்கிறீங்க? அதுவும் ரொம்ப அழகாக தானே இருக்குது. எந்த பாகமும் உடைய கூட இல்லையே, நான் பார்த்த வரையிலே ஒன்றும் உடஞ்ச மாதிரி தெரியலையே அப்படின்னு சொன்னார். இப்போது சிற்பி என்ன பண்ணார், இந்த பாருங்கள், இந்த மூக்கு கிட்ட பாருங்களேன், சின்னதாக ஒரு கீறல் தெரியுது அப்படின்னு சொன்னார். ஆமாம், ஆனால் இந்த சிலையை நீங்கள் எங்கே வைக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டார் பணக்காரர். இப்போது அந்த கோபுரத்தில் பார்த்திங்கன்னா, கோயிலில் 40 அடி உயரத்தில் தான் நம்ம வைக்க போகிறோம் இந்த சிலையை அப்படின்னு சிற்பி அந்த ஊழியை தூக்கி காட்டி சொன்னார். இப்போ பணக்காரருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு, வியப்பும் வந்துருச்சு. என்னங்க, 40 அடி உயரத்தில் இந்த சின்ன கீரலை போய் யாருங்க பார்க்க போகிறாங்க? இதுக்காக போய் சுத்தமாக இந்த சிலையை தூக்கி போட்டுட்டு புதுசாக இன்னொரு சிலை செய்கிறீங்களா? இதுக்கு எவ்வளோ டைம் வேஸ்ட் ஆகும், எவ்வளோ காசு வேஸ்ட்டு. என்னங்க இப்படி போய் பண்ணிகிட்ருக்கீங்க? உங்களுடைய நேரத்தை முக்கியமாக வீணாக்குறீங்களே அப்படின்னு பணக்காரர் கேட்குறாரு. இப்போது அந்த சிற்பி என்ன சொல்கிறாருன்னா, அந்த சிலையில் கீறல் இருக்கிறது வேறு யாருக்கும் தெரியாமல் போனால் பரவாயில்லைங்க, ஆனால் எனக்கு அந்த சிலையில் இருக்கிற கீறல் கண்டிப்பாக தெரியும். நான் எப்பயாச்சும் மன அமைதிக்காக இந்த கோயில் வழியாக வருவேன் போவேன், அதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு நம்ம அதை குறையோடு தான் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்ற அந்த உணர்ச்சி வந்துக்கிட்டே இருக்கும், உறுத்திக்கிட்டே இருக்கும். அதனால தான் நம்மளுக்கு அந்த மாதிரி வேணாம் அப்படின்னு சொல்லிவிட்டு என்னுடைய திருப்திக்காக நான் இன்னொரு சிலை செய்கிறேங்க, இதில் என்னுடைய நேரம் வீணாகிறத பற்றி நான் கவலைப்பட்டுக்கல அப்படின்னு சிற்பி பதில் சொன்னார். இப்போது இது பணக்காரருக்கு நிறைய பாடத்தை கற்றுக் கொடுத்துச்சு. அடுத்தவங்க பாராட்டுக்காக வேலை செய்யக்கூடாது, நம்மளுடைய மன திருப்திக்கு தான் கண்டிப்பாக வேலை செய்யணும். அப்போ தான் நம்ம செய்கிற வேலையும் நம்மளுக்கு வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கும், அந்த வேலையை ஈடுபாட்டோடு செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நல்ல பாடத்தை புரிஞ்சுக்கிட்டாரு அந்த பணக்காரர். அவருக்கு தேவையான சிலைகளை ஆர்டர் கொடுக்கணும்னு முடிவு பண்ணார். இந்த குட்டி கதை நம்மளுக்கு நிறைய ஞானத்தை உருவாக்குதுங்க. நம்மளும் இதே மாதிரி தாங்க, ப்ரொமோஷன் வாங்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், இல்லை 4 பேர் நம்மளை பாராட்டணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம வேலையை முயற்சி செஞ்சிட்ருக்கக்கூடாது. அந்த வேலையை முழுசாக நேசித்து நம்மளுடைய மன திருப்திக்காக செய்யணும். அப்படி செய்யும்போது கண்டிப்பாக அந்த வேலை சக்ஸஸான வேலையாக தாங்க போய் முடியும். நம்ம செய்கிற எல்லா வேலையும் நம்மளுக்கு வெற்றியை கண்டிப்பாக வாரி கொடுக்கும். மேலும் நம்ம சேனலிருந்து இது போன்ற நல்ல தன்னம்பிக்கை பதிவுகளை உங்களுக்கு வந்து சேரணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அடிச்சுக்குங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணிங்க.